எங்கடா போற? ஒரு புருஷன்கிட்ட பொண்டாட்டி கேட்க கூடாத 2 கேள்வி. வேர் ஆர் யூ கோயிங், வாட் ஆர் யூ டூயிங்? கோயிங் எங்க போனாலும் ஸ்டேயிங் உங்க கூட தானே. அத நினைச்சு சந்தோஷப்படு. கேட்ட கேள்விக்கு மரியாதை பதில சொல்லு. அதுவா, இந்த வாட்டி சிவகாசி போக முடியல, பட்டாசு வாங்க, அதனால ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிட்டேன். யார்கிட்ட பண்ண? அப்படி எங்க ஆர்டர் பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகாசியில லொகேட் ஆயிருக்க வீரலட்சுமி கிராக்கர்ஸ்ல தான் ஆர்டர் பண்ணிருக்கேங்க. போன வாட்டி விட இந்த வாட்டி கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அதிகமா இருந்தது. இந்த வாட்டி சிவகாசிக்கு போக முடியலனாலுமே இவங்க கிட்ட தரமான பட்டாசுலாம் நாங்க ஆர்டர் பண்ணிருக்கோம். ஓபன் பண்ணா போன் இருந்துச்சு. என்னடா இது, பட்டாசு அனுப்ப சொன்னா போன் அனுப்பியிருக்காங்க. ஓபன் பண்ணி பார்த்தாங்க தெரியுது இதுவும் ஒரு வெடிதாங்க. இந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேங்க. இது என்னடா இவ்வளவு பெரிய ரெட் புல், ஓபன் பண்ணி பார்த்தாங்க தெரியுது இதுவும் ஒரு பட்டாசு தான். இங்க பாத்தீங்களா கிட்டார்ல எல்லாம் பட்டாசு வருதுங்க. முருகா காப்பாத்துவா, என்ன பாக்குறீங்க? இங்க பாருங்க, வேலுலயுமே பட்டாசு இருக்குங்க. ஜெய் ஸ்ரீராம். அட ஆமாங்க, இதுவும் ஒரு வெடிதாங்க. பட்டாசு பார்த்து தாக எடுக்குதுன்னு ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தா இது ஜூஸ் இல்லைங்க, இதுவும் கிராக்கர்ஸ் தான். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க. இது வரைக்கும் நாங்க பார்க்காத கலெக்ஷன்லாம் இந்த வாட்டி சூப்பராகவே வந்துருந்துச்சு. நாங்க இந்த பட்டாசெல்லாம் வெடிச்சு பார்க்க ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கோம். இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? நீங்களும் இந்த மாதிரி சூப்பரான கிராக்கர்ஸ் நம்ம வீரலட்சுமி கிராக்கர்ஸ்ல பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம 75% டிஸ்கவுண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸ்ட்ரா 5% கேஷ் டிஸ்கவுண்ட்க்கு SaranWithPraveen ரெஃபரல் கோட யூஸ் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியற வெப்சைட் டீடைல் அண்ட் கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த கிராக்கர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ டிஸ்கிரிப்ஷன்லயும் அவைலபிளா இருக்கு.